நம்ம வந்து இன்றைக்கி பாறை மீன் வந்து ஃப்ரை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு பாறை மீன் வந்து உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள் வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகம், மிளகு, சோம்பு, பூண்டு வந்து ஒரு 10 பல்லு அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், கருகப்பில், லெமன், அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன், அரிசி மாவு வந்து 2 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் எக்கோட ஒயிட் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக வந்து மல்லித்தூள் யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட்டு, பொரிச்செடுக்கிறதுக்கு வந்து எண்ணெய். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போது மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச பூண்டு வந்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து கருகப்பில், சோம்பு வந்து நான் இந்த ஸ்பூனில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு போடுறேன். அதே அளவுக்கு தான் நான் இதே டீஸ்பூனில் தான் வந்து நான் மிளகும் சீரகமும் போட போகிறேன். சோம்பு 2 போட்டிருக்கேன். இப்போ சீரகம் வந்து 1 போட்டுக்கிறேன். மிளகு வந்து காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்தி போடுறதுனால போட்டுக்கலாம். காரத்துக்கு 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக வரமிளகாத்தூள் வந்து மிளகு காரத்துக்கு நிறைய போட்டிருக்கிறதுனால வரமிளகாத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தான் போடுறேன் நான். இதோட கலர் வர்றதுக்காக வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து நான் மல்லித்தூள் 1 டீஸ்பூன் போடுறேன். போட்டுட்டு நம்ம எடுத்து வச்ச அரிசி மாவு வந்து மசாலா உதிராமல் இருக்கிறதுக்காக போடுறோம். ஸோ அரிசி மாவு வந்து நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் பெரிய ஸ்பூனு, 2 ஸ்பூன் போட்டாச்சு. கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நான் 1 ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன். அது ஃபுல்லாக போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி விடாமல் கொஞ்சமாக நம்ம ஆயில் விட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து மிக்சியில் போட்டு அடித்து எடுத்தாச்சு. இப்போ இந்தளவுக்கு பேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் வந்து பேஸ்ட்டு ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இதுலேயே வந்து நான் உப்பும் போட்டுடலாம். இப்போ இதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச எக்கோட ஒயிட்டையும் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். நான் வந்து இது வரைக்கும் தண்ணி சேர்த்தவே இல்லை, ஆயில் தான் ஊற்றியிருக்கேன் அடித்து எடுக்கிறதுக்கு. ஸோ இப்போ ஒயிட்டையும் போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இப்போது எக் ஒயிட்டையும் ஊற்றி அரைச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து இப்போ நம்ம லெமன் ஜூஸ் ஊற்றிட்டு ஒரு 1/2 லெமன் எடுத்திருக்கேன். இந்த லெமன் ஜூஸ் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஃபிஷ்ஷில் அப்ளை பண்ணி ஒரு 1 ஹவருக்கு வந்து மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மசாலா வந்து ஃபிஷ்க்கு அப்ளை பண்ணியாச்சு. இது வந்து 1 ஹவருக்கு நான் வெயிலில் தான் வச்சு எடுக்க போகிறேன். ஸோ நல்லா திருப்பி இடையில வந்து 2-3 டைம்ஸ் வந்து நல்லா திருப்பி விட்டு 1 ஹவர் வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு பார்த்திங்கன்னா மசாலா அப்ளை பண்ணி ஒரு 2 ஹவர்ஸ் பக்கமாக நல்லா வெயிலில் வச்சு எடுத்துருக்கேன். மேலே பார்த்திங்கனாவே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து பேனில் ஆயில் ஊற்றி சூடாகிடுச்சு ஃபிஷ் வச்சுருக்கேன் ஃப்ரை ஆகிறதுக்கு. ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபிஷ் வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.